वेलकम बैक टू इंजीनियरिंग ट्यूटोरियल्स अकाडमी इंदर वीडियो नाम एना पाक पोरों अप्डीना हाउ टू जनरेटिंग रेनफोर्समेंट डीटेल्स अंड मटेरियल लिस्ट फ्रॉम टेक्ला स्ट्रक्चरल डिजाइनर सॉफ्टवेयर इतक मिनाडी प्रीवियस वीडियो पाती अब नाम एपी और अनालाइज अंड डिजाइन पन्नलाम इंदर टेक्ला स्ट्रक्चरल डिजाइन सॉफ्टवेयर वच्ची एपी अनालाइज अंड डिजाइन पाकलाम अप्पडिंदु इदु ओरु लाइव डेमो ऑनलाइन क्लासेस मेरी दा इदु ओरु सीरीज ऑफ क्लास एक्सापल पाती फर्स्ट वीडियो टेक्ला स्ट्रक्चरल डिजाइनर पाती फर्स्ट वीडियो पाती अब प्राजेक्ट स्टार्ट पड़ो अब अगर प्सिजर स्टेप बै स्टेप प्सिजर अभी पाता फर्स्ट स्टेप पाती अब क्रियेट दि कंस्ट्रक्शन लेवल मीन ग्राउंड फ्लोर लेवल एव्वे फर्स्ट फ्लोर हईट एव्वे सेकंड फ्लोर थर्ड फ्लोर अभी कंस्ट्रक्शन लेवल क्रियेट पड़ी नेक्स्ट वन पाती अब ग्रिड लाइन्स ओके एक्स डायरेक्शन अंड वाई डायरेक्शन वो कालत डिस्टेंस ओके अवला इरेगुला अदार पाती चेंज पड़ी ओके अड़ स्टे पाती अब मॉडलिंग क्रियेट पड़ो कालम बीम लोकेशन ओके स्लैब टाइप ऑफ स्लैब वन वे स्लैब आर टू वे स्लैब नेक्स्ट टाइप ऑफ फुटिंग नम्बर पड़पर अभी फर्स्ट और मॉडलिंग क्रियेट पड़ी ओके कॉन्क्रीट स्ट्रक्चर के और मॉडलिंग फर्स्ट क्रियेट पड़ी अड़ पाती अब मॉडलिंग क्रियेट पड़को नेक्स्ट इंपार्ट स्टेप लोडिंग और बीम अब लोड आक्ट आगपो ओके नार्मला लोड फर्स्ट नम्बर लोड केसस्त अप्ले पड़पो नार्मला और बिल्डिंग पाती अब डेड लोड लाइव लोड पाती अब यू हैव एडेड दि विंड लोड ओके नेक्स्ट वो सीस्मिक ओके एर्थक्वेक रेसिस्ट पड़े अल्प बिल्डिंग कंस्ट्रक्ट पड़ी अब अदारे सीस्मिक लोड नहीं कंसिडर पड़ी अत पाती सर्वी लोड ओके लोड केस वेमो अोड केस आड पड़ी वो अंत एलिमेंट्स ओके स्लैब अंड बीम पाती डेरेक्टा लोड अप्ले पड़ी स्लैब बीम मटा डेरेक्टा लोड अप्ले पड़ी कालत लोड अप्ले पड़ोंग्यम कीसन अब बीम स्लैब लोड पाती कालम कैरी अवट पड़ा ओके नेक्स्ट कालत लोड वा पाती फूटिंग पाती डिजाइन पड़ो ओके अत स्टे पाती अब अनालाइज़ ओके और बीम अब बीम एव्लो सीयर फोर्स आक्ट आवलो मेजर बेंडिंग मूवमेंट आक्ट आदमी कालम अब एक्सियल फोर्स एग्जांपल पाती बॉटम ऑफ दि कालम एग्जांपल जी प्लस फोर अब फाउंडेशन मीट आ रहा ओके अंदर एव्लो एक्सियल फोर्स आक्ट आंद एक्सियल फोर्स वा नम जोमेट्रिकल डायमेंशन पाती नार्मला डेरिव ओके अनालाइजिंग पड़ी मुड़चप इवो डेटा नेक्स्ट पाती अब डिजाइन फुल अंड फुल पाती बीम स्लैब कॉलम एंड द फाउंडेशन डिजाइन ओके डिजाइन ऑटोमेटिकवे ऑटो डिजाइन पड़ो ऑटो डिजाइन पड़े फुल पाती ग्रीन कलर बीइंग एट द पास ओके ग्रीन कलर एलिए पाती पास रेड कलर वर्द मे बी फेल बीम फेल ओके अभी फेल अभी इंटरेक्टिव डिजाइन राइट क्लिक पड़ी पाती मेंबर्स राइट क्लिक पड़ी पाती इंटरेक्टिव डिजाइन नहीं रिकवर पड़ी ओके लास्ट वीडियो वे नाम पड़े ओके वीडियो नाम पाकपो अब हव टू जेनरेट ओके डिजाइन पड़ी मुड़चा इंब वो रेनफोर्समेंट डीटेल्स जेनरेट पड़ो टेक्ला स्ट्रक्चरल डिजाइनर सॉफ्टवेयर कन्वर्टेड इनटू एक्सपोर्ट इनटू कैड ड्राइंग ओके पाकपो अत पाती अब मटेरियल लिस्ट ओके एग्जांपल इंपर बीम अब बीम एव्लो नंबर्स ऑफ रेनफोर्समेंट यूस पड़ो एव्लो क्वांटिटी ओके नार्मला स्टील पाती रेनफोर्समेंट टनसा नम्बर मेशर पड़ो टन आफ स्टील यूस पड़ो नेक्स्ट अतना कॉन्क्रीट वॉल्यूम एव्लो यूस पड़ो एक्सापल इतर कालम अब एव्लो कॉन्क्रीट वॉल्यूम वो यूस पड़को ओके टेक्ला स्ट्रक्चर मेन फ्यूचर पाती प्राक्ट वन मॉडल वि हव टेकन दि एन नंबर आफ पैरामीटर्स ओके पेरला इतना हव टू ओके बीम डिजाइन ओके रेनफोर्समेंट डीटेल अब ओके वो विंडोस ड्रॉन और ऑप्शन वो डायरेक्टा ओके ड्राइंग मैनेजमेंट और ऑप्शन अभी फर्स्ट टेक दि जनरल अरेंजमेंट उन्ना लेआउट वेमो अमेरिक ओके जनरल अरेंजमेंट ऐड पड़े द नेक्स्ट कंटेंट क्लिक पड़े लेवल्स वो लेवल्स अब लेवल्समें फ्रेम्स वेमो अब फ्रेम ओके कुछ ओके कुछ इन डायलॉग
பாக்ஸ் ஓப்பன் ஆகும் ஓகேங்களா. அதில் பார்த்தீங்கன்னா கிளிக் தி வியூ ட்ராயிங் ஓகேங்களா. இப்போ வியூ ட்ராயிங் கொடுத்தீங்கன்னா அதோட ஸ்கேல் ரேஷியோ வந்துடும். நமக்கு ஸ்கேல் ரேஷியோ நீங்கள் ரெடியூஸ் பண்ணாலும் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக 1:100 இருக்கட்டும் ஓகே. அப்படி உங்களுக்கு தேவை என்ன ஸ்கேல் ரேஷியோ அதிகமாக வேணும் அப்படின்னாலும் அதிகமாக இருக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஸ்பேசிங் வந்து ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா போதும். இப்போ இந்த கேட் ஃபைலில் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்க ஓகேங்களா. இந்த மிச்செஸ்டர் ப்ரோ இ டேப்ஸை கம்பேர் பண்ணுற பார்த்திங்க அப்படின்னா டெக்லா ஸ்ட்ரக்சரில் நம்ம ஈஸியாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேட் ஃபைலை ஓகேங்களா ஃபைனல் அவுட்புட்டை இந்த கேட் ஃபைலில் ஈஸியாக நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம் ஓகேங்களா. ஒவ்வொரு லெவலுக்கும் ஜென்ரல் ட்ராயிங்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு லெவலுக்கும் காலம் சைஸ் இப்போ காலம் லெவலுக்கு இதே எடுத்தாச்சு ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஓகேங்க பீமோட பேராமீட்டர்ஸ் என்னெல்லாம் ஜென்ரல் லேஅவுட் இதில் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேஅவுட் கிடையாது ஜென்ரல் லேஅவுட் ஸ்லாப்ல என்னென்ன ஸ்லாப் யூஸ் பண்ணிக்கோ. இந்த மாதிரி டபுள் மார்க் இருந்துச்சு அப்படின்னா 2-way slab சிங்கிள் மார்க் இருந்துச்சுன்னா அந்த 1-way slab ஒவ்வொரு இதுக்கும். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது லெவல்ஸ் ஃப்ரேம் ஹைட் ஓகேங்களா. கிரவுண்ட் லெவல் 0 meter நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் லெவல் ஃபுட்டிங் ஹைட் ஃப்ரம் கிரவுண்ட் லெவல்லேருந்து பார்த்திங்கன்னா 1.2 meter நெக்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஸ்ட்ரக்சரல் ஸ்லாப் லெவல் ஓகே. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஃப்ளோர் லெவல் பார்த்திங்க அப்படின்னா 3.2 meter நெக்ஸ்ட் செகண்ட் ஃப்ளோர் ஓகே இந்த ஃப்ரம் கிரவுண்ட் லெவல்லேருந்து 6.4 meter இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா லெவலுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த வந்துடும் ஓகேங்களா. அந்த ஹெட்ரூம் ஹைட்லேருந்து இந்த மாதிரி வந்துடும். இதான் பார்த்திங்கன்னா ஜென்ரல் அரேஞ்ச்மெண்ட் ட்ராயிங் அப்படிம்பாங்க ஓகே. த நெக்ஸ்ட் அடுத்து எங்களுக்கு காலம் ஓகே. இது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இந்த காலத்தோட எனக்கு ரெயின் போர்ஸ்மெண்ட் டீடைல்ஸ் வேணும் ஓகேங்களா. C7 C4 இந்த மாதிரி காலம் ரெயின் போர்ஸ்மெண்ட் டீடைல் வேணும் அப்படின்னா இதை ரைட் கிளிக் பண்ணி ஓகேங்களா இங்கே ஜெனரேட் டீட்டெயிலிங் ட்ராயிங் இருக்கும் ஓகேங்களா. இதை கூட நீங்கள் டைரெக்டாக இன்போர்ட் பண்ணிக்கலாம் ஓகே. கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம காலத்தோட டீட்டெயிலிங் வந்துடும் வந்துடுறீங்களா. இப்போ காலத்தில் லாங் ட்ரோல் இதில் காலம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் இந்தாண்டா பிளானில் வந்துடும். இதில் 8 நம்பர்ஸ் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. இது ஏங்கிறது மெயின் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பிங்கிறது ஸ்டிரப்ஸ் ஓகேங்களா. அடுத்த லெவலுக்கு லெவல் 2 ஓகே. லெவல் 2 மீன்ஸ் த ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஓகேங்களா. இந்த மாதிரி லாங் ட்ரோல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் நமக்கு இப்படி வந்துடும் ஓகேங்களா. அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் நம்ம அதை வியூ கொடுத்துருக்காங்க. இந்த லாங் டர்ம் ரெயின்ஃபால் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா த ப்ரொவைடிங் தி டெவலப்மெண்ட் லென்த் அப்படிமாங்க ஆர் லேப் லென்த் சாரி லேப் லென்த் அப்படிமாங்க ஓகேங்களா. ஏன்னா ஒரு கண்டினியூஸாக ஒரு ஸ்டீலோட லென்த் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 12 meter தான் ஃபார் இந்தியன் மேனுஃபேக்சரிங் இதில் ஓகேங்களா. எந்த கம்பெனியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸிமம் லென்த் 12 meter தான். அப்போ 12 meter மேலே என்ன எக்ஸ்டென்ட் பண்ணோம் அப்படின்னா வி ஹவ் ப்ரொவைடிங் தி டெவலப்மெண்ட் லென்த் லேப் லென்த் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணாங்க. இந்த மாதிரி லேப் லென்த் ப்ரொவைட் பண்ணால் மட்டும்தான் இவ்வளோ இது நார்மலாக வந்து பேஸ்ட் ஆன் டயமீட்டர் என்ன டயமீட்டர் யூஸ் பண்ணுறோமோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 48D அப்படிம்பாங்க ஓகேங்களா. அந்தளவுக்கு அதே கால்குலேட் பண்ணிக்கும் அரவுண்ட் 810 mm ஓகேங்களா. இதில் இருக்கிறது எல்லாம் எம்எம் தான். ஏன்னா நம்ம ஸ்கேல் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம் இந்த எம்எம்ல தான் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஓகேங்களா. அதனால் இது நம்ம எம்எம்ல தான் இதை கொடுத்துருக்குது. இங்கே இருக்கிற வேல்யூ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எம்எம்ல தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அந்த லேப் லென்த் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கோசம் இந்த மாதிரி லாங் ட்ரோல் ரெயின்ஃபோர்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஷெட்யூல் ஓகே. இந்த காலமில் மட்டும் எவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் எவ்வளோ மாஸ் எவ்வளோ லென்த். இப்போ 18 டயாவில் பார்த்திங்க அப்படின்னா 43. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா இது டிசைன் பண்ண போய் நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிடலாம் போயிட்டு ஓகே. ஸ்டீல் கம்பெனியில் போய்ட்டு ஈஸியாக எங்களுக்கு 12 mm இத்தனை லென்த் வேணும் 20 டயாவில் இத்தனை லென்த் வேணும் ஓகே. அதே மாதிரி எஸ்டிமேஷன் பர்பஸ்க்கும் ஈஸியாக இவ்வளோ டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 1 tonsக்கான காஸ்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஓகே. லேபர் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா 1 tonsக்கு இவ்வளோ பே பண்ணுறோம் 1200 ஓகேங்களா. அந்த மாதிரி சம் அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. டேரெக்டாக நம்ம மல்டிப்ளை பண்ணால் போதும் இது வந்து டோட்டல். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு லொக்கேஷனுக்கும் ஓகே எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ லென்த் அப்படிங்கிறத இந்த மாதிரி இதை டெரிவ் பண்ணி காமிச்சிருக்கோம். இது நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலத்துக்கு. நெக்ஸ்ட்டு பீம்க்கு ஓகேங்களா. இந்த பீம்க்கு எனக்கு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஜெனரேட் டீட்டெயில் ட்ராயிங் ஓகே. இது ஒரு ஆப்ஷன் சொல்ல வரேன் ஓகேங்களா. அதுலேயுமே பண்ணலாம். இதில் இல்லைனா உங்களுக்கு அந்த காலத்துக்கு மட்டும் வேணும் அந்த காலத்தோட டீட்டெயிலிங்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. இது வந்து சப்போர்ட்டில் ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது சப்போர்ட்டில் இந்த சென்டரில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஓகே. இந்த மாதிரி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எவ்வளோ வந்து ஸ்லாபோட டெப்த் எவ்வளவு. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து ஏன்னா நம்ம கொடுத்துருக்க வந்து ஃப்ளாட் ஸ்லாப் கொடுக்கல ஸ்லாப் ஆன் பீம்ஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அப்போ டோட்டல்
பீம் டெப்த் வந்து 400 150 வந்து இதுக்கு ஆக்குபை பண்ணிக்கணும், அந்த ஸ்லாப்ல ஆக்குபை பண்ணிக்கணும். ஓகே, இப்படி தான் நம்ம அதை டிசைன் பண்ணியிருப்போம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் ஏங்கிறது அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, டாப். பீங்கிறது எதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா பாட்டம். இதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், டாப் பாட்டம் எப்படிங்க. நமக்கு டி அப்படின்னாவே டாப், பீங்கிறது பாட்டம், இதுங்கிறது சிங்கிறது ஸ்டிரப்ஸ். லிங்க்ஸ் லிங்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8 mm. அடுத்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது 125 mm சென்டர் டு சென்டர். ஓகேங்களா, நம்ம டிசைன் ஆஃப் ரெயின்போர்ஸ்டு கான்கிரீட் எலிமெண்ட்ஸில் இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் வந்து பீமோட லாங்கிட்யூட் ரெயின்போர்ஸ்மெண்ட் லேஅவுட். ஓகேங்களா, அதே தான் நான் சொன்ன லேப் லென்த். ஓகேங்களா, லேப் லென்த் எவ்வளோ ப்ரொவைட் பண்ணணும், அது எந்த லொக்கேஷனில் அதை ப்ரொவைட் பண்ணணும். முடிஞ்சளவு பார்த்திங்க அப்படின்னா பீம் ஜங்ஷனில், ஓகேங்களா, பீம் அண்ட் காலம் ஜங்ஷனில் அந்த லேப் லென்த்தை அவாய்ட் பண்ணுவாங்க. என்ன ரீசன்னா, ஆல்ரெடி பீம் அண்டு காலம் வந்து ஜங்ஷன் வர்றதால பார்த்திங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டடாக இருக்கும். ஓகேங்களா, நம்ம ஒரு கான்கிரீட் மேக் பண்ணுறப்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக பார்த்திங்க அப்படின்னா பீம் காலம் ஜங்ஷனில் இந்த லேப் லென்த் ப்ரொவைட் பண்ணுறதை கட் பண்ணுவாங்க. ஓகே, நமக்கு லேபருக்கு போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இந்தமாரி ஒரு டீட்டெயிலிங் கொடுத்துட்டா ஓகே, இந்த லொக்கேஷனில் தான் நம்ம லேப் லென்த் ப்ரொவைட் பண்ணோம் அப்படிங்கிறது ஈஸியாக இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்டிங் பிக்கும். ஓகேங்களா, த ஃபுட்டிங்கான ட்ராயிங். ஓகே, த ஃபவுண்டேஷனுக்கான த ட்ராயிங். எல்லா டேட்டாவுமே நம்ம அதை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா, இதில் குரூப் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெயின் இதுக்கு மட்டும், அந்த ஃபுட்டிங்க்கு மட்டும் எவ்வளோ டைமென்ஷன், எக்ஸ் டைரக்ஷன் டைமென்ஷன், ஒய் டைரக்ஷன் டைமென்ஷன். ஓகேங்களா, ஃப்ரம் காலம் ஃபேஸ்லேருந்து எவ்வளவு 550, நெக்ஸ்ட் அடுத்த காலம் ஃபேஸ்லேருந்து 550. ஓகேங்களா, ஏன்னா இதில் வந்து காலம் ஃபேஸ்லேருந்து எடுப்பாங்க, காலம் ஃபேஸ்லேருந்து எவ்வளோ இந்த டைரக்ஷனில் எக்ஸ் டைரக்ஷனில், காலம் ஃபேஸ்லேருந்து ஒய் டைரக்ஷன் என்ன அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ் டைரக்ஷன் ஒய் டைரக்ஷனில் என்ன டையா யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, 16 mm 300 mm. ஓகேங்களா, அதில் 6 நம்பர்ஸ் இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி வந்துடும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் அதுக்கான ஷெடியூலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இது நீங்கள் ஓவராலாக எடுக்கணும். எக்ஸாம்பிள் இப்போ இது ஓவராலாக எடுக்கணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் காலம் ஷெடியூல் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும். ஓகேங்களா, இது வந்து குரூப், இது ஃபுல்லாகவே நமக்கு குரூப் ஆஃப் காலம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இருக்குது. செலக்ட் ஆல் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஓகே. ஓகேங்களா, இப்போ நம்ம ஃபுல் காலம், நமக்கு அந்த குரூப் ஆஃப் காலத்தோட ஃபுல் ஷெடியூலுமே வந்துடும் பார்த்தீங்களா. ஓகேங்களா, இப்போ ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் லெவல் 1 எவ்வளோ இருக்கணும், லெவல் 2 அதோட பிளான் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் எடுத்து கட் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வேணுனாலும் அப்படியே டேரெக்டாக நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். அப்போ காலத்துக்கு எவ்வளோ நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். ஓகேங்களா, இது ஒரு கேட் ட்ராயிங்கில் ரிப்போர்ட் எடுக்கிற மாதிரி. ஓகேங்களா, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபவுண்டேஷனோட லேஅவுட் நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா, அதில் போய் ட்ராவில் போய்ட்டு ட்ராயிங் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் லேஅவுட் வேணும். ஓகேங்களா, ஏன்னா காலம் மார்க்கிங் பண்ணுறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் லேஅவுட் வச்சு தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அது வேணும் அப்படின்னா எல்லா லெவல்ஸ் ஓகே கொடுத்துட்டு த வியூ ட்ராயிங் ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த ஃபவுண்டேஷனோட த லேஅவுட் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா, ஃபுல்லாக லேஅவுட் வந்துருச்சு பாருங்கள் நமக்கு ஃபவுண்டேஷன் லேஅவுட். ஏன்னா ஒரு மார்க்கிங் பர்பஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இது ஒன்று டெக்ஸ்ட் நம்ம கம்மி பண்ணோம்னா இதாகிடும். ஒவ்வொரு ஃபவுண்டேஷன் இப்போ எக்ஸாம்பிள் 1/6 எவ்வளோ வந்து அதோட டெப்த் அப்படிங்கிறது இல்லை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, அது இல்லைனா இதோட ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ், ஃபவுண்டேஷனோட அந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ், அடுத்து அதோட மார்க் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதோட LX டைரக்ஷனோட லென்த் எவ்வளோ, எவ்வளோ டெப்த் ப்ரொவைட் பண்ணுறோம், ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில், எக்ஸ் அண்ட் ஒய் டைரக்ஷன். ஓகே, டாப்பில் நம்ம ப்ரொவைட் பண்ணல, எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இது வந்து இந்த ஸ்லாப். ஏன்னா கொடுத்தது வந்து எப்படி அப்படின்னா ஃபவுண்டேஷன் அண்ட் ஸ்லாப் தான் லேஅவுட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, இது எல்லா லெவலுக்கான ஸ்லாபுக்கான இந்த லேஅவுட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இதிலே மென்ஷன் பண்ணி நமக்கு இதை வந்துடும். ஓகேங்களா, இப்படி நம்ம ஈஸியாக நம்ம இதை இன்புட் பண்ணிடலாம். ஒரு எது வேணாலும் ட்ராயிங் மேனேஜ்மெண்ட்டில் என் நம்பர் ஆஃப் பேராமீட்டர்ஸ் இருக்குது. ஓகே, ஸ்லாப் மேட் லேஅவுட்னாலும் வச்சுக்கலாம், இல்லை கான்கிரீட் காலம் டீட்டெயில்ஸ் வேணுமா, இல்லை கான்கிரீட் பீம் டீட்டெயில்ஸ் வேணும். ஓகே, கான்கிரீட் பீம் டீட்டெயில்ஸ் எடுப்போம். ஓகேங்களா, கண்டென்ட் கொடுத்துட்டு ஓகே எல்லா இதுக்குமே வேணும் அப்படின்னா இந்தமாரி கொடுத்துட்டு த வியூ ட்ராயிங். உங்களுக்கு ஸ்கேல் ரேஷியோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், உங்களோட ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஓகே, அது டிஃபால்ட்டாகவே ஒரு ஸ்கேல் ரேஷியோ கொடுப்பாங்க, 1:10, 1:20, 25:50 இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்ஸ் வேணுமோ அந்த ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு ஃபில் பண்ணிங்க, ஃபில் பண்ணிவிட்டு ஓகே வியூ ட்ராயிங் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பீம் கான்கிரீட் பீம் லேஅவுட்ஸ் வந்து ஃபுல்லாகவே. ஓகேங்களா, இது நம்ம இதெல்லாம் பார்க்குறது கேரளா பார்க்குறது இருக்கும், அது A3 சீட்டெல்லாம் A2 சீட்டில் எடுக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நல்லா விசிபிளாகவே தெரியும்.
ஓகே ஃபுல் காலம் டீடைல்ஸ் வந்துருச்சு ஓகேங்களா. இவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் காலம்ஸ், இவ்வளோ குரூப் ஆஃப் காலம்ஸ் நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். இவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான லாங்டர்னல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது, அதோட கிராஸ் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இப்படி தான் டெக்லா ஸ்ட்ரக்சர்ஸில் கேட் ட்ராயிங்கை இப்படி தான் ஜெனரேட் பண்ணலாம் ஓகே. ரைட் கிளிக் பண்ணி அதுலேயும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஜெனரேட் டீட்டெயில் ட்ராயிங். உங்கள் அது இண்டிவிஜுவல் எலிமெண்ட்ஸ்க்கும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு ஓவராலாக வேணும் அப்படின்னா ட்ராவில் போய்ட்டு ட்ராயிங் மேனேஜ்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ட்ராயிங் மேனேஜ்மெண்ட் ஆப்ஷனில் எது வேணாலும் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அந்த டீட்டெயில்ஸை எடுத்துரு ஓகே. இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு கண்டென்ட் முடிஞ்சு. எப்படி வந்து ட்ராயிங்கை வந்து ஜெனரேட் பண்ணுறது, ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில்ஸை எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, ஃப்ரம் டெக்லா ஸ்ட்ரக்சரல் டிசைனர் சாஃப்ட்வேர் டு த கேட் ட்ராயிங்க்கு எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், மெட்டீரியல் லிஸ்ட். ஓகே, இவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, இதில் காலத்தில் மட்டும் எவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், மீன்ஸ் எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ டன்ஸ் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், பீமில் எவ்வளோ டன்ஸ் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ கான்கிரீட் வால்யூம், கான்கிரீட்டில் எவ்வளோ கான்கிரீட் வால்யூம், ஏன்னா நம்ம ரெக்யர்மெண்ட்ஸ் நம்ம தான் கொடுக்கணும் ஓகே. இன்றைக்கி ஒரு ஃபைவ் காலம்ஸ் போடுறோம் அப்படின்னா நம்ம தான் மென்ஷன் பண்ணுவோம் லென்த் எவ்வளவு, அதோட கிராஸ் செக்ஷன் டைமென்ஷன் வச்சு இவ்வளோ குவான்டிட்டி, இவ்வளோ எம்கியூ வந்து ஆரம்பிச்சு எங்களுக்கு வேணும் ஓகேங்களா. அதை வந்து ஈஸியாக நம்ம இதில் எடுத்துடலாம். நம்ம மேனுவல் கால்குலேஷன் போகிறதுக்கு மினிமம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும். பட் இதில் பார்த்திங்க அப்படின்னா ரிப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இந்த ரிப்போர்ட் ஆப்ஷனில் போயிட்டு ஈஸியாக உங்களுக்கு எல்லா டேட்டாவும் எடுத்துக்கலாம் ஓகே. ஸ்டார்ட் ஃப்ரம் த பில்டிங் லோடிங்னு வச்சிங்களேன், பில்டிங் லோடிங்கை கொடுத்துட்டு ஷோ ரிப்போர்ட் ஓகேங்களா. இந்த மாதிரி ஷோ ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பில்டிங் ட்ராயிங் பில்டிங் இதோட லேஅவுட் வந்துடும் ஓகேங்களா. இந்த லோடிங்கில் நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம், அடுத்து இந்த மாதிரி நமக்கு என்ன ஃப்ரேம் அந்த ஸ்ட்ரக்சர்ஸோட ஃப்ரேம்டு வந்துடும். அடுத்து வந்து ஆக்சன் கோட்ஸ், என்னென்ன கோட் புக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம் ஓகே. நம்ம இந்தியன் கோட்ஸ், ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் வரும் ஓகே, இந்த கோட் புக்கெலாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் பண்ணாங்கன்னா. பட் ரிப்போர்ட் வரப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் லோடிங் கே ஓகே, விண்ட் லோடு, ஸ்னோ, சீஸ்மிக், காம்பினேஷன் லோடிங் எல்லாம் என்னென்ன பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது ஓகே, கான்கிரீட் டிசைனுக்கு என்னென்ன கோட் புக்கு என்ன வெர்ஷன் அப்படிங்கிறத இதை மென்ஷன் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. இதில் டீட்டெயில்ஸ் நிறையா வந்துட்டுருக்கோம். பில்டிங் லோடிங் பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வரும், எவ்வளோ லோடு ஆக்ட் பண்ணியிருக்கு, லோட் காம்பினேஷன் ஓகே, ஒவ்வொரு இதுக்கும் மூணு இருக்குது, ஆக்டிவ், ஸ்ட்ரென்த் அண்ட் சர்வீஸ் சென்டர், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே இதை ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா லிமிட் ஸ்டேட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு ஓகேங்களா. அதோட ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி பார்த்தீங்கன்னா இந்தமாதிரி ரிப்போர்ட் எடுக்கலாம் ஓகே. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த மெட்டீரியல் லிஸ்ட் ஓகேங்களா. இப்போ ஒரு மெட்டீரியல் லிஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த மெட்டீரியல் லிஸ்ட் கொடுத்துட்டு ஷோ ரிப்போர்ட் ஓகே, ஷோ ரிப்போர்ட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் லிஸ்ட் எல்லாமே வந்துடுது ஓகேங்களா. எல்லா மெட்டீரியல் லிஸ்ட்டுமே ஒரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரில் கான்கிரீட் பீம்ஸ் ஓகே, அதோட சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளோ, மாஸ், எவ்வளோ லென்த் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ மாஸ், எவ்வளோ வால்யூம் இன்க்ளூடிங் லேப் லென்த் ஓகே, லேப் லென்த், ஹூக் லென்த்து எல்லாமே மெஷர் பண்ணி வந்துடும். ஃபைனல் அவுட்புட்டு ஓகேங்களா, இதை பார்த்திங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஐடியா தெரியும் ஓகே. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பீம்ஸில் மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ கேஜி யூஸ் பண்ணியிருக்கேன்னா 5403.1 kg, நியர்பை 5400 kg வந்து பீம்ஸ்க்கு மட்டுமே ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். காலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நியர்பை 3651 kg யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்லாபுக்கு வந்து 3742, அதேமாதிரி பேஸ் அப்படிங்கிறது ஃபுட்டிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ, அப்போ ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணிடலாம் ஓகே. இது வேணும், இதில் இன்னொரு டவுட் வரும் ஓகேங்களா. இந்த பீமில் இவ்வளோ ஓகே, இவ்வளோ இது, அதில் ஒவ்வொரு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் 12 mm எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ கேஜி, அதுக்குமே இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கான்கிரீட், இதில் டோட்டல் மாஸும் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கான்கிரீட் எல்லா இதுக்குமே சேர்த்து ஓகேங்களா, அதோட வால்யூம். இந்த ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக பார்த்திங்கன்னா 109 ஓகே, நன் நியர்பை பார்த்தீங்கன்னா 110 m³ ஆஃப் கான்கிரீட் நமக்கு தேவை. பீம், ஸ்லாபு இதெல்லாம் மேக் பண்ணுறதுக்கு 110 ஈஸியாக நம்ம வித்தின் இயர் செகண்ட்ஸில் நம்ம கால்குலேட் பண்ணிடுறோம் ஓகே. அதில் வந்து இன்னமும் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க பாரு, m20 grade ஆஃப் கான்கிரீட் ஓகே, m20 grade ஆஃப் கான்கிரீட்டில் எவ்வளோ வால்யூம் வேணும், அடுத்து m20 grade ஆஃப் கான்கிரீட்டில் எவ்வளோ வால்யூம், இல்லை m30 யூஸ் பண்ணிடலாம், அந்தமாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியே வந்துடும். ஏன்னா இப்போ m25 grade ஆஃப் கான்கிரீட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், காலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அடுத்தது நெக்ஸ்ட் லூஸ் பார் சொன்னிருக்கேன்ல, எவ்வளோ நம்பர்ஸ் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஓகே 16 mm எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், 20 mm எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் பெட் கேஜில் ஓகே. அதேமாதிரி இண்டிவிஜுவல் இதுக்குமே நமக்கு வந்துடும் ஓகே, 16 mm இவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம், 8 mm, 10 mm, 12 mm பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு இந்த லிஸ்ட் அவுட் பண்ணி வந்துடும்
ஓகே அப்ப நம்ம ஒரு அப்ராக்ஸிமேட் எஸ்டிமேஷன் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்ராக்ஸிமேட் கிடையாது கரெக்டான எஸ்டிமேஷனே இதுதான் ஓகேங்களா இந்த மாதிரி மெட்டீரியல் லிஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் நமக்கு வந்து லோடிங் அனலைஸ் வேணும் ஓகேங்களா இல்லை பில்டிங் ஓகே பில்டிங் அனலைஸ் செக் பண்ணும் அதுக்கு ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா அதுக்குமே வந்துடும் ஓகேங்களா உங்களுக்கு என்ன டேட்டா வேணும் எவ்வளோ லோடு ஆக்ட் ஆகிட்டுருக்கு உங்களுக்கு ஃபுல் ப்ரொசீஜர் வேணும் அப்படின்னா எவ்வளோ ஃபோர்ஸ் ஒவ்வொரு இதுக்குமே டெட் லோட் எவ்வளோ ஆக்ட் ஆகுது எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது அது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும் இதிலே பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம் சில இதில் நாட் அப்ளிகபிள் சில இடத்துல பார்த்திங்கன்னா பீம் எல்லாமே பாஸ் ஆகிருக்கு ஓகேங்களா நமக்கே டவுட் வரும் கிளைண்ட்டுக்கு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்களா அப்படின்ட்டு சாஃப்ட்வேர் நம்ம எடுத்து காமிச்சிடலாம் ப்ரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே பாஸ்ன்னு வருது பாருங்கள் இதில் ஃபெயில் வந்தால் மட்டும்தான் நம்ம திரும்பி ரீடிசைன் பண்ணும் சரி எல்லாமே பாஸ்ன்னு வந்துருச்சு அப்படின்னா ரீடிசைன் பண்ணும் அவசியம் கிடையாது ஓகேங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் டிசைன் ஓகேங்களா ஷோ ரிப்போர்ட் ஏன் இதான் டெக்லா ஸ்ட்ரக்சர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது உங்களுக்கு நமக்கு என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ் வேணுமோ அந்த ரெக்யர்மெண்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கலாம் அனதர் ஒன் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இதை நீங்கள் எந்த டேட்டாவில் வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இங்கே இருக்குல்ல ஓகேங்களா இந்த டேட்டா வந்து எங்களுக்கு வேர்டில் வேணும் பிடிஎஃபில் வேணும் இல்லை வேர்டில் எக்ஸலில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் பிடிஎஃப் இருக்குது வேர்டு இருக்குது எக்ஸலில் இருக்குது ஓகே நெக்ஸ்ட் வேர்டு அண்ட் எக்ஸல் எடிட்டபுள் ஆப்ஷன் ஓகேங்களா நீங்கள் உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம் பிடிஎஃப்லாம் நீங்கள் எடிட் பண்ண முடியாது ஓகே அதை மட்டும் பார்த்துங்க எனக்கு எடிட்டிங்லாம் தேவையில்லை டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன் இதே ஃபார்மேட்டை நம்ம கிளைண்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னா இதே ஃபார்மேட்டை நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பில்டிங் டிசைன் ஃபுல்லாகவே பில்டிங் டிசைன் பண்ணது வரும் பில்டிங் டிசைன் ஃபுல்லாகவே பண்ணது பார்த்திங்க அப்படின்னா இதில் வரும் ஓகே இதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டில் போய்ட்டு உங்களுக்கு என்னென்ன டேட்டாலாம் வேணும் இதில் நிறையா இருக்குது நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறது ரொம்ப கம்மி தான் இதிலே ஃபவுண்டேஷனில் எவ்வளோ ரியாக்ஷன் இருக்குது ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன் மெம்பர் கால்குலேஷன் நம்ம போட்டிருப்போம்ல எவ்வளோ ஏஎஸ்டி ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நமக்கே ஒரு டவுட் வரும் அந்த கால்குலேஷன் கூடயும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது ஓகே இது ஜெனரேட் ஆகி வந்துருச்சு ஓகேங்களா இதில் என்ன அப்படின்னா இந்த குரூப் ஆஃப் சம்மரி பில்டிங் டிசைன் இதெல்லாம் இதெல்லாம் பாஸ் ஆகிருக்கு இதெல்லாம் அன்னோன ஓகே இந்த மாதிரி பீம் டீட்டெயில்ஸ் போட்டு அது ஒவ்வொன்றுக்குமே கீழே வந்துடும் ஓகேயா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீம் கா நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா இந்த பி 126 பீமில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ டேட்டா இருக்குது அதோட மேக்ஸிமம் டெத்து எவ்வளோ மூமெண்ட் ஆக்ட் ஆகிருக்கு மேக்ஸிமம் மூமெண்ட் எவ்வளவு ஏஎஸ்டி ரெக்கையோட எவ்வளோ ஏஎஸ்டி எவ்வளோ நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஓகே டார்ஷனல் ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது ஃபைனலாக டாப்பில் எவ்வளோ நம்பர் ஆஃப் பாஸ் ஓகேங்களா அடுத்தது அடுத்த பீம் அடுத்த பீம்கான ஃபுல் டிசைன் ப்ரொசீஜர் ஓகேங்களா இது ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா பேஜஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு இதுக்குமே ஃப்ரம் காலத்துக்கு எல்லாத்துக்குமே இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் பண்ணியே வந்திருக்கும் ஓகேங்களா இந்த டேட்டாவும் பார்த்திங்க அப்படின்னா இது ஈஸியாக நீங்கள் அவுட்புட் எடுத்துடலாம் ஓகே இன்னும் உங்களுக்கு கால்குலேஷன் வேணும் இதோட கால்குலேஷன் வேணும் அப்படின்னா சிஸ்மேக்கு மெம்பர் டிசைன் கால்குலேஷன் வேணும் அப்படின்னா அதையும் ஷோ ரிப்போர்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவுமே நமக்கு இந்த ஈஸியாக இன்புட் எடுத்துக்கலாம் ஓகே நிறைய பேருக்கு டவுட் வரும் இதில் வந்து நேம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேம் கொடுத்துருக்கோம் என்ன டைப் ஆஃப் தி ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்ட்டு இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது சில டேட்டா உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்ஸ் அதோட பில்டிங் நேம் வந்திருக்கும் இப்போ இன்ஜினியர் என்னோட கம்பெனி நேம் ஒன்று இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கம்பெனி நேமும் ஈஸியாக இன்புட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது ட்ராயிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராஜெக்ட் விங்கின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது அதில் போய்ட்டு நீங்கள் எக்ஸஸாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்புட் கொடுத்துடலாம் ஓகே இந்த மெம்பர் டிசைன் கால்குலேஷன் இந்த மாதிரி மெட்டீரியல் லிஸ்ட்டை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் ஓகேங்களா அடுத்தது இல்லாத இந்த மாடல் ரிப்போர்ட்டுன்னு இருக்குது ஓகேங்களா இந்த மாடல் ரிப்போர்ட்டில் நீங்கள் அதில் மட்டும் என்ன இது கான்கிரீட் மட்டும் வேணுமா இல்லை அதில் பீம் மட்டும் வேணுமா அதை மட்டும் கொடுத்தாலும் அது செப்பரேட்டாகவும் வந்துடும் ஓகே அதேமாரி ஃபவுண்டேஷன் ரியாக்ஷனில் கான்கிரீட் மட்டும் வேணுமா அதில் ஸ்டீல் வேணுமா உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ இதில் அனலைஸ் பண்ணி வேணுமா ஓகேங்களா இது எல்லாமே ரிப்போர்ட்டு தான் ஒரு வேர்ட் ஃபைலாக இல்லை பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டு தான் இருக்குது ஓகேங்களா இது நிறைய இடத்த சப்மிட் பண்ண சொல்லுவாங்க ஏதோ ஒரு கிராக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்தமாதிரி எடுத்துக்கலாம் இந்தமாதிரி டேட்டா பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும் ஓகே சிஸ்மிக் டிசைன் நம்ம பண்ணியிருக்கோமா அதோட அனலைசிங் டயக்ராம் ஓகே 2D 3D உங்களுக்கு எந்த டேட்டா வேணாலுமே இதில் ஈஸியாக நம்ம ஓகேங்களா அதனால தான் ஃபாரின் கண்ட்ரிஸில் பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸிமம் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் யூஸ் பண்ணுறது நார்மலாக ஆர்சிசி வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம் அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் நெக்ஸ்ட் வந்து பிளான்டோ
ஓகேங்களா. இந்த லைவ் டெமோ கிளாஸஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான் ஆரம்பிக்கலான் இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா டெக்லா ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையும் ஸ்டீலுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இன்னமும் நம்ம ஸ்டீல் டிசைனுக்கு தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்டாட் பொருளையாக இருக்கணும் ஈ டேப்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி டிசைன் ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்டீல் டிசைன் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஃபாரின் கண்ட்ரீஸில் எல்லாமே என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா ஸ்டீல் ப்ராஜெக்ட்ஸ் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. பட் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் ஆர்சிசி ப்ராஜெக்ட்ஸ் அதிகமாக போயிட்டுருக்குது. பட் ஃபாரின் கண்ட்ரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல். இப்போ இந்த மெட்டீரியல் கேஸ் வந்துருச்சு பாரு. ஷோ ரிப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வித் அதிகமாக வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. உங்களுக்கு ஃபுல் டிசைன் ப்ரொசீஜருமே இதில் வந்துடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் அடுத்தது இதோட ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதோட முடிஞ்சு இங்கே ப்ராஜெக்ட் நேமு ஸ்ட்ரக்சர்ஸு ஓகே யார் கால்குலேட் பண்ணது யார் டிசைன் பண்ணது எந்த டேட்டில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 15/6 நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. இந்த இது ப்ராஜெக்டாக 15/6 ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே இன்றைக்கி நம்ம 26 பார்த்தீங்கன்னா ஃபுல் டேட்டில் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஓகே. இந்த ப்ராஜெக்ட் நேமு இந்த ஜாப் ரெஃபரன்ஸு இந்த சீட் நம்பரு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத அதை மென்ஷன் பண்ணுறதுக்கு ஹோமில் போய்ட்டு இந்த ப்ராஜெக்ட் விங்கின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் ஓகேங்களா. ப்ராஜெக்ட் விங்கியில் நேம் ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு என்ன நேம் ஓகே இந்த மித்ரன் நேம் அதோட யாரெல்லாம் செக் பண்ண போகிறாங்க ஜாப் ப்ரொஃபைல் ஓகே 2000 ஜாப் ப்ரொஃபைல் மீன்ஸ் இப்போ 2021 இது உங்களோட ரெஃபரன்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் 2021 இந்தமாரி என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அதில் என்ன இப்போ எஜுகேஷன் பில்டிங்னா எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் பில்டிங்னா இன்ஸ்டியூஷன் இல்லை நார்மலாக ரெசிடென்சியல் பில்டிங் அப்படின்னா த ரெசிடென்சியல் ஓகே. இன்ஜினியர் நேம் இது வந்து யார் அப்ரூவ் பண்ண போகிறாங்க எந்த இன்ஜினியர் வந்து அப்ரூவ் பண்ண போகிறாங்க ஓகேங்களா. எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரு ஓகேங்களா இது யார் செக் பண்ண போகிறாங்க ஏ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஓகேங்களா அந்த நேமை கூடயும் இந்த இன்புட் கொடுத்துக்கலாம் ஓகே. இன்புட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் ரிவிஷன் வேணுனாலும் நம்ம பண்ணிக்கலாம் ஓகே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ப்ராஜெக்ட் இதிலே மென்ஷன் பண்ணி எந்த டேட்டில் வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எப்போ அப்ரூவல் கொடுக்கணும் ஓகேங்களா. இதெல்லாம் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஓகேங்களா. இது அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே இதில் சேஞ்ச் ஆகிடும் ஓகேங்களா. ஜெனரேட்டிங் ரிப்போர்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் இந்த ஸ்ட்ரக்சர் இது வந்து உங்களோட ரெக்யர்மெண்ட்ஸ் என்னவோ அதை இன்புட் கொடுத்துருங்க ஓகே. ப்ராஜெக்ட் டைட்டில்ஸ் உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த ப்ராஜெக்ட் டைட்டுக்கான இந்த ரெக்யர்மெண்ட்ஸ் இதை கொடுத்துருங்க ஓகே. இன்னையோட நம்ம G+4 ஆர்சிசி பில்டிங் டிசைன் ப்ரொசீஜர் முடிஞ்சு. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே வீடியோ மென்ஷன் பண்ணுறேன் ஓகேங்களா. பார்த்து எதோ வாட்ச் பண்ணிங்க ஏதோ டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் அதுக்கு ப்ராப்பராக நாங்கள் அதை ரிப்ளை பண்ணுறோம் ஓகேங்களா. இந்த நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு லைவ் டெமோ கிளாஸஸ் தான். டெய்லியுமே பார்த்திங்க அப்படின்னா வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஃபியூச்சர்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த டெக்லா சாஃப்ட்வேர் தான் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் மேஜராக ப்ளே பண்ண போகுது. இப்போ நார்மலாக கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுங்களேன் டெக்லான்னு ஒரு ஆப்ஷன் டெக்லா ஜாப்னு போட்டிங்க அப்படின்னாவே சென்னையிலே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் ஜாப் இருக்குது ஓகே. நிறைய பேர் நம்ம கேட்டிருந்தாங்க இது வந்து டெக்லா ஸ்ட்ரக்சரல் டிசைனர் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியருக்கு யூஸ் ஆகும். நார்மலாக டிப்ளமோ ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டீட்டெயிலிங் தான் கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓகே. அதுவும் ஸ்டார்ட் பண்ணுறோம் டெக்லா ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு ஓகே. டீட்டெயிலிங் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க உள்ளே என்ட்ரு ஆனவங்க டேரெக்டானு போய் யாரும் இந்த டிசைன் பண்ணிட முடியாது. இது வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு செப்பரேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கீங்க சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே. அதுக்கு நான் ஹாஃப் அன் அவரில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா டேட்டாவும் நம்ம இது எடுத்துலாம் ஒரு அப்ராக்சிமேட் அமௌண்ட் கொடுத்துடலாம் இவ்வளோ கான்கிரீட் வால்யூம் வருது இவ்வளோ ஸ்டீல் வால்யூம் வருது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக நம்ம இந்த அவுட்புட் கொடுத்துடலாம் ஓகேங்களா. இதில் அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு எல்லாமே சேஞ்ச் ஆகி ஓகே. இந்த டெக்லா ஸ்ட்ரக்சரல் டிசைனரில் G+4 ஆர்சிசி பில்டிங்கோட இந்த கம்ப்ளீட் ஸ்டெப் பை ஸ்டெப் டிசைன் ப்ரொசீஜர் இனியோட இந்த கன்க்ளூட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்களா வந்துருச்சிங்களா ஓகே. ப்ராஜெக்டில் இந்த மித்திரன் ஸ்ட்ரக்சரில் ஃப்ரேம் ரெசிடென்ஷியல் ஓகே எந்த டேட்டில் யார் செக் பண்ண போகிறது அப்ரூவ்டு யார் கொடுக்க போகிறது. ஏன்னா செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு கார்பரேஷனில் கொடுத்தனா ஏஐ தான் செக் பண்ணுவாங்க. ஏஐ கொடுத்துட்டு ஃபைனல் அப்ரூவல் யாருக்கு போனால் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஓகேங்களா. ஏஇ ஸ்கொயர் அப்படிம்பாங்க ஓகே இஇ ஸ்கொயர் அப்படிமா அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இது போகும் ஓகேங்களா. எல்லா இதுலேயுமே சேஞ்ச் ஆகிடும் ஓகேங்களா உங்களுக்கு எல்லா இதுலேயுமே சேஞ்ச் ஆகிடும். இதை நீங்கள் என்ன ஃபைலில் வேணாலும் நீங்கள் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். PDFல வேணுமா வேர்டில் வேணுமா எக்ஸலில் வேணுமாங்கிறது நீங்கள் ரிப்போர்ட் எடுக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதேமாரி வீடியோ நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்க்குலர் பீம்
ஓகே இது ஃபுல்லாகவே பார்த்தோன்னா லீனியர் பீமில் தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு சர்க்குலர் பீம் எப்படி டிசைன் பண்ணுறது, அடுத்து இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, ஒன்லி ஃபியூ தான் இருந்தாலும். ஓகே ஹவு டு டிசைன் ஏ வாட்டர் டேங்க். ஓகே ஒரு சர்க்குலர் வாட்டர் டேங்கை இதில் பண்ண முடியுமான்னு தெரியல, கண்டிப்பாக பண்ண முடியும். ஓகே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். தேங்க்யூ.